ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது லொக்கேஷனுக்கு வந்திருக்கிறோம் மீன் பிடிக்க. இது வந்து சென்னையில் ரெட் ஹில்ஸ்னு சொல்லுவாங்க. ரெட் ஹில்ஸில் புழல் ஏரியில் ஒரு பிரான்ச் தான் இது. இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு வந்துட்டோம் ஃபிஷ் பிடிக்கிறதுக்கு. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தெர்மாக்கோல் படகு. இதில் தான் வலை போட்டுறவங்க உள்ளே போய் வலை போடுவாங்க. இன்றைக்கி காலையில் கிளைமேட் ரொம்ப மழை வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஃபிஷ் பிடிக்க இந்த பூவை பார்க்குறீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் முட்டை பாசின்னு சொல்லுவாங்க. அந்த பாசியோட தண்டு வந்து முட்டை மாதிரியே இருக்கும். உள்ளே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபோனில் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்குறேன். வலை போடுறாரு நண்பர். பாருங்கள் எவ்வளோ அழகாக போய் விழுது. இந்த வலையிலேருந்து 1-2 மீன் மிஸ் ஆகிறது பார்த்துருப்பீங்க. இது வந்து பெரிய கன்னி வலை. சின்ன மீன்கள் எல்லாம் மிஸ் ஆகிரும். பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் இதில் மாட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தடவை வலை போடுறோம். இதில் ஒரு ஃபிஷ் மாட்டிருக்கு. ஜிலேபி ஃபிஷ் தான். வித்தியாசமான மீன் பிடிக்க தான் ஒவ்வொரு தடவையும் போகிறோம். ஆனால் வந்து கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப அழகான ஃபிஷ் இது. ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நாட்டு ஜிலேபி தான். ஒரு 250 கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆழத்தில் போனால் தான் மீன் கிடச்சிட்டு இருந்துச்சு. இது இப்போ பார்க்குறது வந்து ஆம்பல் வகையை சார்ந்தது. ரொம்ப அழகான இருக்கும் இதோட இலை. இந்த ஆம்பலை வந்து மீன் சாப்பாடாக கூட சாப்பிடும். இதில் ஒரு பூ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த இப்போ காமிச்சிருப்பேன் பக்கத்தில். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பூ. ரொம்ப சின்ன பூ. திரும்ப பேசிகிட்டு இருக்கும்போது நண்பர் வலையை வீசிட்டார். ஒரு கல் இருந்துச்சு, கல்லில் வலை வந்து மாட்டிருச்சு. அந்த ஆனால் மீன் இருக்குது. இதில் ஒரு 2 மீன் கிடச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு தான் வலையை வெளியே எடுத்தோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 ஃபிஷ் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். கிராமுக்கு மேலே இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஃபிஷ்ஷு. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நார்மலாக இந்த கலர் வராது. இது என்ன வெரைட்டி? பைலட் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. பைலட் திலேப்பியா. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஃபிஷ்ஷு. மழை வர அடிக்கடி வர்ற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 ஃபிஷ்ஷு. ஒன்று வந்து எல்லோயிஷ் கலராக இருக்குது. அது நாட்டு ஜிலேபி, நேட்டிவ் திலேப்பியான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். டேஸ்ட் கம்பேர் பண்ணும்போது வந்து நேட்டிவ் திலேப்பியா ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பைலட் திலேப்பியா வந்து கொஞ்சம் பீஃபியாக இருக்கும். ஒரு தாத்தா போட்டில் வர்றது பார்க்குறீங்க. அந்த தாத்தா வந்து வலை போட்டுறதுக்காக மீன் பிடிக்க தான் வர்றாரு. அவர் வலை போட்டு மீன் பிடிப்பார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவரோட போட்டில் தெரியும் வலை இருக்கிறது. அவர் இன்னும் போடலை வலை. தாத்தா 30 வருஷமாக இந்த ஏரியாவில் மீன் பிடிக்கிறாரு. ரொம்ப அனுபவம் உள்ளவர். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, தண்ணி உள்ள எல்லாம் மரங்கள், சின்ன செடி கொடிகள்லாம் இருக்குது. ரொம்ப அழகான லொக்கேஷன் அது. திரும்ப வலை போட்டிருக்கோம். இதில் மீன் மாட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 2 மீன் மாட்டியிருக்கு. இதுவும் ஜிலேபி மீன் தான். வித்தியாச மீன் கிடைக்கும்னு தான் வந்தோம். ஆனால் எதுவுமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். விரால் மீன் கிடைக்குமான்னு வந்தோம். ஆனால் விரால் மீன் கிடைக்கல. நெக்ஸ்ட்டு டைம் தூண்டில் ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக நாங்கள் விரால் மீன் தூண்டில் பிடிச்சி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மழை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இடி மின்னலெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப மழையாக இருக்குது.
நீங்களும் சேஃபாக இருங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல கண்டென்ட் ஃபிஷிங் வீடியோ போடுவேன். கூடிய சீக்கிரம் விரால் மீன் தூண்டிலில் பிடிக்கிறது போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப தேங்க்ஸ். இன்னும் சப்போர்ட் தாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.